ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் கால் ரிங்டோனை எப்படி மாற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்குள்ளே முதல்ல போய்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்குள்ளே போயிட்டோடனே மேலே ஒரு 3 டாட்ஸ் இருக்கும். அதை கொடுத்துட்டு நம்ம செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கணும். செட்டிங்ஸ்குள்ளே போய் கேட்கும் அக்கௌண்ட், சேட்ஸ், நோட்டிஃபிகேஷன், ஸ்டோரேஜ் அண்ட் டேட்டா, ஹெல்ப், இன்வைட் ஃப்ரெண்ட். நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டோடனே அது உள்ளே வந்துடணும். அது உள்ளே வந்துட்டோடனே நம்ம இதெல்லாம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. அந்த கால்ஸில் ரிங்டோன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். அதை கிளிக் பண்ணிட்டு ஒரு 2 ஆப்ஷன் கேட்கும். செட்டிங்ஸாக சவுண்டானு நம்ம சவுண்டு கொடுத்துக்கணும். அப்போ தான் வாட்ஸ்அப்புக்குள்ளேருந்து பார்க்குற மாதிரி வரும். இதில் எது உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்கோ அதில் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இதுமாரி கேட்கும். உங்களுக்கு எதுனா எல்லாம் நிறைய மியூசிக் வரும். அதில் நம்மளுக்கு எந்த மியூசிக் பிடிச்சிருக்கோ கேன்சலாக ஓகேவான்னு கேட்கும். நம்மளுக்கு பிடிச்சிருக்க மியூசிக் கொடுத்துட்டு அங்கே ஓகே கொடுத்துடணும். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.